வணக்கம். உங்க எல்லாரையும் நேரில் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐ ஹாவ் டு சே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு எங்கள் அம்மாவோட இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாமே சென்னையில் தான். நீங்கள் அவங்க மேலே காட்டின அன்பு தான் எனக்கு நானும் என் ஃபேமிலியும் இந்த நிலைமையிலே இருக்கிறதுக்கு காரணம். அதுக்கு நான் எப்போவுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதே அன்பை எனக்கு கொடுப்பீங்கன்னா நம்புகிறேன். And I promise I will work very, very, very hard for it. Devra எனக்கு ரொம்ப special. I think this whole team here on the stage today has given this film our very best, and I really hope from the bottom of my heart that you enjoy what we've made. Thank you. Jhanvi, we have to say welcome home, and I'm sure that mom is watching from there and she'll be so proud of you in the